அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் யாராவது கிளி வளர்க்குற பழக்கம் இருக்கா, இல்லை வளர்த்துக்கிட்டு இருக்கீங்களா? ஸோ அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நியூஸ் வந்து கேட்குறதுக்கு சுவாரஸ்யமாகவும் இருக்கும், அதே நேரத்தில் மனசு ரொம்ப கஷ்டமாகவே இருக்கும். உத்தரப்பிரதேசத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கணவன் மனைவி குழந்தைங்க வசிச்சுட்டு வராங்க. கணவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா மனைவியை வீட்டில் விட்டுட்டு வந்து குழந்தைங்களை மட்டும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூட்டு போயிட்டு வராரு. இது நடக்கிறது 9 வருஷத்துக்கு முன்னாடி. ஃபங்க்ஷனுக்கு கூட்டு போயிட்டு வராரு, பசங்களை மட்டும். ரிட்டன் வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது வந்து மனைவி வந்து பார்த்திங்கன்னா சரமாரியாக வந்து செத்து கிடக்காங்க. கத்தியாலெலாம் வந்து பார்த்திங்கன்னா தாறுமாறாக அவங்கள குத்திருக்காங்க. சரி அப்படின்ட்டு உள்ளே போய் பார்க்கும்போது பீரோவெல்லாம் உடச்சி நகைகள் பணங்கள்லாம் திருடிட்டு போயிருக்காங்க. ஸோ தெரிஞ்சிருது இது எதுக்கு அப்படின்னு, பணம் நகையை திருடுறதுக்காண்டி தான் அந்த கொலை நடந்திருக்குன்னு அப்படின்னு தெரியுது. ஒய்ஃபை கொண்டது மட்டும் இல்லாமல் அவங்க செல்லமாக வளர்த்துட்டு இருந்த நாயும் வந்து பார்த்திங்கன்னா தாறுமாறாக அந்த நாயும் வந்து கொலை பண்ணிட்டு போயிட்டாங்க. போலீஸ் வந்து விசாரிக்கிறாங்க, செய்கிறாங்க, ஏதாவது குழு கிடைக்குதா பார்க்குறாங்க, எதுவுமே கிடைக்கிறது கிடையாது. இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஆனால் அந்த நாய் கூட சேர்த்து வந்து ஒரு கிளி வளர்த்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காரு. ஸோ ஹாலில் கட்டி வச்சுருக்காங்க. அந்த கிளிக்கு வந்து பார்த்திங்கன்னா நாய் தான் செத்து போச்சு, சரி கிளிக்காவது நம்ம வந்து நல்லபடியாக பார்த்துப்போம் அப்படின்ட்டு சாப்பாடு கொடுக்க வராரு கிளிக்கு. அந்த கிளி வந்து எதுவுமே சாப்பிட மாட்டுது, ஒரு மாதிரி பிரம்ம பிடிச்ச மாதிரியே இருக்குது. அவருக்கு டவுட்டாக இருக்குது. இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அவ்வளோ ஆக்டிவாக இருந்த கிளி வந்து இந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம் வந்து ரொம்ப ஷாக்கிங்காகவே இருந்திருக்கு. ஸோ இவருக்கு ஒரு டவுட் வந்திருக்கு, என்னவாக இருக்கும் அப்படின்னு. சரி, ஒருவேளை வந்துட்டு அந்த சம்பவம் நடக்கிறது அந்த கிளி பார்த்துருக்கோ அப்படின்ற மாதிரி அவர் ஐடென்டிஃபை பண்ணியிருக்காரு. பண்ணிவிட்டு சரி ஒரு டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு, நமக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து கொலையோ ஏதோ நடந்துச்சு அப்படின்னா நம்ம சில பேர் சந்தேகப்படுவோம்ல, அதே மாதிரி இவரும் சந்தேகப்பட்டிருக்காரு. சந்தேகப்பட்டு அந்த கிளிக்கிட்ட போயிட்டு நெருங்கிய சொந்தம், அதாவது அவருக்கு டவுட் வர்ற ஆட்கள் பேரை வந்து ஒவ்வொரு பேராக அந்த கிளிக்கிட்ட சொல்லிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்காரு. பர்டிகுலர் ஒரு நேம் சொல்லும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த கிளி வந்து இந்த பேரை ரிப்பீட்டாக வந்து ஒரு ஷாக்கிங்காக சொல்லிக்கிட்டே இருந்ததாக சொல்லப்படுது. ஏதோ ஆச்சுன்னு ஏதோ ஒரு பேர் அதில் நியூஸில் போட்டாங்க, தெரியல என்ன பேருன்னு தெரில. அந்த பேரை மறுபடியும் சொல்லிக்கிட்டே இருக்குது. சரி அப்படின்ட்டு இவருக்கு டவுட் வந்துடுது அந்த பர்சன் மேலே. உடனே வந்து போலீஸை கூப்பிட்டுட்டு இந்த மாதிரி நான் கிளிகிட்ட நான் பேசினேன், அது இந்த மாதிரி ஒரு ஆன்சர் சொல்லுது, பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உண்மையாக இருக்குமோன்னு தோணுதுன்னு. அது மாதிரி போலீஸ் இருக்கும் போதுமே அந்த கிளி அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா ஷாக்கிங்காக அந்த பேர் ரிப்பீட் மோடில் சொல்லிக்கிட்டே இருக்குது. ஸோ உடனே என்ன பண்ணுறாங்கன்னா சம்மந்தப்பட்ட ஆளை வந்து பார்த்திங்கன்னா ஆளோட அந்த ஃபோன் கால் ஹிஸ்ட்ரிலாம் செக் பண்ணுறாங்க. செக் பண்ணும்போது வந்து சம்பவம் நடந்த அன்னைக்கு வந்து அந்த இடத்துல தான் அவரோட அந்த கால் ஹிஸ்ட்ரி காட்டுது, கால் ட்ராக்கிங்கில் அங்கே இருந்த மாதிரி காட்டுது. ஸோ உடனே வந்து பார்த்திங்கன்னா அவரை அரெஸ்ட் பண்ணிவிட்டு செம்மையாக விசாரிக்கிறாங்க. போலீஸ் எப்படி விசாரிப்பாங்க தெரியுங்களா, மாதிரி விசாரிக்கிறாங்க. ஆமாம் நான் தான் பண்ணேன் அப்படின்னு ஒத்துக்கிறாரு. ஒத்துக்கிட்ட மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து போலீஸ் விசாரணை நடத்தி முடிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட இந்த விஷயம் நடந்து கிட்டத்தட்ட 9 வருஷம் ஆயிருக்கு. இப்போ ரீசெண்டாக தான் ஜட்ஜ்மெண்ட் வந்துருக்கு. 2 பேருக்கு ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, அந்த சாட்சி சொன்ன கிளி வந்து சொன்னதுக்கப்புறம் 6 மாதத்துலேயே இறந்துருக்கு. அதேமாதிரி இந்த குடும்ப தலைவருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி வந்து இறந்ததாக சொல்லப்படுது. அப்படி இருந்தும் வந்து ஒரு கிளி கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டால் போலீஸ் சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு குழுவே கிடைக்கல அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் தேடிக்கிட்டு இருந்தோம். அந்த வகையில் ஒரு கிளி மூலியமாக கிடைச்சதுங்கிறது வந்து ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. ஒரு கிளி வந்து நமக்கு தெரியும் அழகாக இருக்கும், பேசும்னு சொல்லியிருக்கோம். ஆனால் சாட்சி சொன்னது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு தான் ஃபஸ்ட்டு முறையாக இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். கிளி வளர்க்குறவங்களுக்கு தான் அதோடைய ஃபீலிங்ஸ் எல்லாமே புரியும். பட் ஆனால் இங்கே வந்து எல்லாம் செத்ததுக்கப்புறமும் கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த கிளி சொன்ன வாக்குமூலத்தால் தப்பு செஞ்சவங்களுக்கு வந்து சரியான தண்டனை கிடச்சிருக்கு, ஆயுள் தண்டனை கொடுத்துருக்குதாங்க சொல்லப்படுது. ஸோ இதை பற்றின உங்களுக்கு என்ன கமெண்ட்ஸ் இருக்குது? ஏன்னா கிளி வந்து சாட்சி சொல்லிச்சான்னு சொல்லும் போதே நியூஸ் படிக்கும் போதே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஸோ அதை அவங்கள்ட்ட ஷேர் பண்ணணுன்னு தோணுச்சு, ஷேர் பண்ணேன். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.